ചതുർത്ഥ സ്കന്ധം ദക്ഷയാഗം. മുനീന്ദ്രോക്തികൾ കേട്ടുടൻ അന്നേരം ആനന്ദശാലി വിദുരരും ചെമ്മേ തൊഴുതു ചോദിച്ചത് എന്ത ഘോ തൻ മകൾ തന്നെ വെട്ടൂറു മഹേശനിൽ വൈരം പ്രജാപതിക്കുണ്ടായി ചമഞ്ഞതിൻ കാരണം നേരെ തിരിച്ചരുൾ ചെയ്യമേ. എങ്കിലോ കേട്ടുകൊള്ളുക എന്നുറ ചെയ്തത് സങ്കലിതാനന്ദമോടരുളി ചെയ്താൻ മുന്നം പ്രജാപതിമാർ ചെയ്ത സത്രഭൂതൻ നിലം മാറെഴുന്നള്ളി മഹേശ്വരൻ ചെന്നാൻ അവിടേക്കു ദക്ഷനും കൂടവേ വന്നതു കണ്ട് അഖിലേശ്വരൻ ഈശ്വരൻ പ്രത്യുപോദ്ധാനങ്ങളാദികളൊന്നുമങ്ങ് അത്യരം ചെയ്തതില്ലായികയാൽ അക്ഷണം കോപം വളർന്നു ശപിച്ചാൻ മഹേശനി താപേന സത്രഹാവിർഭാഗമങ്ങുത്തേ മേലിൽ യതുമുതലായൊഴും നേടുമേ. കാലവും നന്നായിരുന്നു കൊള്ളി എന്നവൻ താൻ അഭിഷംഗവും ചെയ്തിരിക്കും വിധു മാനം കലർന്നെഴും നന്ദികേശൻ തഥാ ദക്ഷനെയും അനുചാരികൾ തമ്മയും ഉൾക്കാമ്പിൽ നേരറിവിൽ നായികയാലിനി തത്വാർത്ഥബോധ വിചാരമില്ലായികയെന്നുൾത്തൂർന്ന കോപാൽ ശപിച്ചതു കൂടവേ ഭൃത്യരക്കൂടെ ശപിച്ചതു കേൾക്കയാൻ എത്രയും കോപം കലർന്നു ഭൃഗുമു ചിത്തേ വളർന്ന പരിഭവത്തോടുടൻ മൃത്യുഞ്ജയ ഭക്തരാമവൃതമ്മയും പാഷാണ്ടികളായി ചമകയാണ് ശാപവും രോഷേണ ചെയ്തുവേന വാങ്ങിയിടിനാൻ ഭൂദേശനുമെഴുന്നള്ളിന ദക്ഷനും യാതനായ ബൃഹസ്പതി യജ്ഞവും കൊപ്പിട്ടുകൂടാൻ ജഗത്രയവാസികൾ കൊപ്പിട്ടതിന്നു ചെന്നിടിനാരൊക്കവേ നാനാദികം തരം തോറും മറുവിന നാനാ പ്രമുഖരും ദക്ഷയാഗോത്സവം കാൺമതിന്നും ശ്രമിപ്പാനുമായിക്കൊണ്ട് അധികാംനായ സംഭരിതോപചാരൈ സമം പോകുന്ന ഘോഷങ്ങൾ കണ്ടും ആഘന്തത്താൻ ഏകാഗ്രചിന്തയാ കേട്ടു സതീദേവി ോകയില്ലെന്നു തനിക്കും അകതാരിലാകാംക്ഷയുണ്ടാച്ചമെന്ന് അതു തന്നുട ജീവനാഥൻ പരമേശ്വരനോട് അനുഭാവമോദാലുണർത്തിച്ചാൾ ഉണർന്നുടൻ നാഥ ഭവാൻ കേട്ടതില്ലയോ മൽപിതാ ആദരാലങ്ങുറുമ്പട്ടയാഗോത്സവം നാനാമഹത്തുക്കളും പുനരങ്ങതിനാനന്ദമോടു പോകുന്നു നിരന്തരം നാം എന്തടങ്ങിയിരിക്കുന്നതിങ്ങനെ കാമപ്രദ പ്രഭോ പോകേണ്ടതല്ലയോ ഇന്നിതിനങ്ങു നാം ചെന്നതില്ലെങ്കിൽ
മറ്റെന്നിനി വേണ്ടു വിചാരിക്ക മനസേ. പോകേണമെന്നെനിക്ക് അമ്മയെയും മമ പ്രാഗ്ജാതമാരെയും കാണുമാറില്ല ഞാൻ. എല്ലാരും ഉണ്ടെങ്ങു വന്നിട്ടവിടെ നാമല്ലാതെയുള്ളവർ ഇല്ലൊരു സംശയം. അച്ഛനും നമ്മോടു പണ്ടുള്ള വൈരങ്ങൾ ഇച്ഛയാ തീരും. ഒരുമിച്ചു കാണുമ്പോൾ കച്ചേൽ മുലത്തയ്യലിത്തും ആകൂതങ്ങൾ ഉൾച്ചേർന്നതെല്ലാം ഉണർന്നുണർത്തിച്ചു. അതിൽ വിശേഷനേറിയ കൗതുകം മായയോർത്ത ശോഭവിച്ചു വളർന്ന കുതൂഹലാൽ വിസ്മയം പൂണ്ട് മന്ദസ്മിതം ചെയ്ത് സംവിൽ സ്വതാരൂപിണിയോട് അരുളിച്ചേത. ഭദ്രേ തവഹിതമായതു ചെയ്യിലുണ്ടെത്രയും ഏറ്റം ഉപദ്രവമോമനി. ബന്ധുക്കളച്ചെന്നു കാണേണം എന്നു നിന്നന്തർമനസി ഭവിച്ച വിചിന്തിതം പണ്ടേ പരക്കെ എല്ലാവർക്കുമുള്ളൊന്നു. അതിനുണ്ടാകവേണം അവർക്കും അങ്ങാഗ്രഹം. ബന്ധമുണ്ടല്ലായാലും ചൊല്ലുവാൻ അതിബന്ധുത്വമായതെന്നുള്ളതു നിർണയം. ബന്ധുത്വമായതു ആത്സല്യലക്ഷണം ബന്ധമില്ലാതെ വൈരാംഗമരിത്വവും. ബന്ധുക്കൾ തമ്മിൽ വാത്സല്യമില്ലെങ്കിൽ ഓ ബന്ധുക്കളല്ലവർ എന്നും അറിക. ബന്ധുവാത്സല്യമാദക്ഷനു നമ്മിലില്ല അന്ധത്വമത്രേ നമുക്കു തോന്നുന്നതു. ബന്ധുത്വമുണ്ടു ശത്രുത്വത്തിലും നല്ല ബന്ധു ശത്രുക്കൾ ശത്രുക്കളാകുന്നതും. ബന്ധുത്വമോർത്തങ്ങു നാം ചെന്നകപ്പെട്ടാൽ ബന്ധുത്വമാചരിച്ചിടുകയില്ലടോ. ബന്ധിച്ചു ധിക്കരിച്ചിടുകയും ചെയ്യും. ബന്ധമില്ലപ്പോൾ അവിടെ നിന്നിടുവാൻ സന്ധ്യജിച്ചിങ്ങു തിരിഞ്ഞു പോരുന്നതും സന്താപകാരണമായി വരും. വല്ലഭേ ചിന്തിക്ക. വല്ലാതെ ധിക്കൃതിയെങ്കിൽ മറ്റന്തർമനസി മുഴുക്കും അമർഷവും. ഏറ്റം അമർഷം മുഴുത്തു വരുമ്പൊഴുത് ഏറ്റുവോം ബന്ധുത്വവും മറന്നഞ്ച ചീറ്റം തിരുണ്ടുടനേറ്റു നിൽക്കുന്നവർ തോറ്റിടരുതെന്നൊരുമ്പടുമേവരും. അപ്പോൾ അവിടെ ബന്ധുക്കളായുള്ളവർ ശില്പമാക്കിയിടുവാനുള്ളവരല്ലടോ. ദക്ഷനറിയാതിരിക്കയല്ലങ് അവയൊക്കെ നിരൂപിച്ചുപേക്ഷിച്ചു നമ്മയും. മുൽപ്പാടവണ്ണു വാത്സല്യമങ്ങേറിയോർ അൽപേതരാത്മജനീ അത് നിർണയം. ഇപ്പോഴും ഇവിടെ എന്നോടൊരുമിക്കയാൽ ആ പ്രേമം അങ്ങനെയും കുറഞ്ഞു തുലോ. മുക്തേ മുഹുരിവയൊക്കെ നിരൂപിച്ചു നിൽക്കേണം. അങ്ങു പോയാൽ ഗുണമായി വരാ. തപ്പില്ലതിന്നു നീ താൻ തന്ന് ചെൽകിലും മൽപ്രിയ എന്നാതൃതയായേവരും. അപ്പോഴുള്ളതും ദുഃഖകാരണമായി വരും. ഇതെല്ലാം അറിഞ്ഞുകൊണ്ട് ഇന്നിനി ഞാൻ പറയുന്നതു കേട്ടിങ്ങടങ്ങുക. തേൻ ചോരു ആനന്ദവാണി
ഗുണാലയേ മാതാവിനെയും മഹാജ്യേഷ്ഠമാരെയും വ്രാതേന കാണുന്നതിനാശയുണ്ടെങ്കിലും യാഗം കഴിഞ്ഞു പിരിഞ്ഞു പോം മുന്നമേന ചെന്നു കാണാം കദാചിൽ പ്രിയേ യവം അരുൾ ചെയ്തുടൻ സമാധിസ്ഥനായി ദേവദേവേശനുറച്ചിരുന്നീടിന് ദേവിയും പോകയിലാശമൊഴുത്തു നിൽക്കാവതല്ലാന്നുഴറിപ്പുറപ്പെട്ടു താൻ താനേ നടന്നതുകൊണ്ട് ഭൂതങ്ങളും മാനസ സംഭ്രമം പൂണ്ടുടരിദ്രുതം കൂടെ പുറപ്പെട്ടു ചെന്നു ചുഴന്നുകൂടിയിടുന്നവർ വൃഷഭേന്ദ്രോപരിമുദാ ഭീതിയൊഴിച്ചു വച്ചാശു വളർന്ന സംപ്രീതിയോടെ ബഹുമേള സമന്വിതം ചെന്നങ്ങ് ദക്ഷപ്രജാപതി തന്നുടെ സന്നിധിങ്കലടുത്തോരു ദേവിയെ കണ്ട് ബഹുമാനമുൾക്കൊണ്ടവർ കൊണ്ടാടി മാനിച്ചു ആഴ്ത്തി നിൽക്കും വിധോ കണ്ടാരുടൻ അങ്ങ് ദക്ഷാനുചാരികൾ പണ്ടവർക്കുള്ളിൽ മഹേശനിൽ ചേർന്നെഴും വൈരം നിമിത്തമായപ്പോൾ മഹേശ്വരി ഗൗരിയിലും വളർന്നുള്ള വൈരത്തിനാൽ ഭാഷണം കേതിൽ തുടങ്ങിനാർ ഈശ്വരദൂഷണാദ്യങ്ങൾ തൊട്ടോരോ വിധങ്ങളാൽ യോഷിൽ പ്രവരയും തൻ മനോനായകദ്വേഷികൾ തമ്മുടെ വൈരാനുബന്ധങ്ങൾ ചേരാതതോരോന്ന് അനേകവിധം കേട്ടും ഓരോന്നു കണ്ടും ആഹന്തപ്പോടൻ നിജജനക നികടമുപഗമ്യ നിന്നീടിനാൾ നീരദ ശ്യാമള കോമളരൂപിണി തദനുമിഴിമുനകളിലണന്നിരിക്കുന്നവൻ തൽസുത തന്നെ ഞാൻ കണ്ടതില്ലെന്നേഴും മതിഗതിയോടധികത വെറുപ്പുകാട്ടിക്കറുത്തതു സഹജറൗഖമാഖന്ത കണ്ടേറ്റവും ബഹുവിധ വിഭാഷണം പിന്നെയോ ചെയ്തതും വേണ്ടിയിലിതും ചൊല്ലിയിലപ്പോൾവൻ സമയം മതുപൊഴുതിലുടൻ അഖില ജനനിക്കു താൻ സഖ്യമല്ലാത ശോകേന് കോപാനലംബതമുതിരമഴകിനോടെടുത്തു പൊങ്ങും വണ്ണം വേഗാൽ അഖില മാതാവിൻ മുഖാംബുജം മറയുമളവണിമിഴികളായ കോണദ്വയേ മാരി തൂകിത്തളർന്നീടും ദശാന്തര ചിത്തേ വിചാരിച്ചു കണ്ടാൽ ഇവനോടെ പുത്രിയായി നിന്നതുകൊണ്ട് ഈ സഭാന്തരേ വിദ്രുതം ഏറ്റം നിഷിദ്ധയായേൻ എനിക്കിത്തം ഭവിക്കും ഗമിക്കില്ലെന്നു ഈശ്വരൻ നിശ്ചയിച്ചെന്നോടരുൾ ചെയ്തതേറിയോർ ഇച്ഛാവശേന കേളാതെ കണ്ടിങ്ങു ഞാൻ പോന്നതോർ പിഴയായി വന്നിതങ്ങി നിച്ചെന്നു ചേർന്ന് അൻപോടുണർത്തിച്ചു
ചു കേൾക്കുമ്പോൾ പാരം എളുഭ്യമാകുന്നതെല്ലാവർക്കും ഈ പാരവശ്യാധീനയാകുന്നതല്ല ഞാൻ നേരെ വിചാരിച്ചു കാണിൽ ഇവിടെ പാരി അബലമാരായാൽ അവർക്കുതൻ പ്രാണനാഥൻ ദൈവമാകിലും അമ്മയും പ്രാണദാതാവാം പിതാവും വെറുക്കിലോ മാനസസൗഖ്യമവിടെയറ്റ് നിഖിലാനന്ദസാധ്യം അനേകമുണ്ടെങ്കിലും കേവലം ആകയാൽ ഇന്നിവൻ തങ്കൽ നിന്നാവിർഭവിച്ച ശരീരം അത് ഇന്നു ഞാൻ കാരണത്തിങ്കൽ ഇവനുടെ മുമ്പിൽ വച്ച് ആരും ഇനി ഒരിക്കൽ പഴിയാവണം മൂലാനരെ ദഹിപ്പിപ്പൻ എന്നോർ തൽക്കാലേ മനസംശയം വിട്ട് തന്നുടെ ഭക്തജനങ്ങൾക്കു വേണ്ട അഭീഷ്ടസിദ്ധ്യർത്ഥങ്ങളെല്ലാം കൊടുത്തു തെളിഞ്ഞുടൻ വൈകാതെ യോഗാഗ്നി തന്നിൽ തിരുകുടൽ വൈകാര്യമെന്നേ ഭസ്മമാക്കിയിടേനാ. കണ്ടു നിന്നോറു ഭൂതങ്ങളപ്പോൾ ഉടൻ മണ്ടിയണഞ്ഞു മഹാക്രതുശാലയിൽ കണ്ടതെല്ലാം വാരി ആരാധനം ചെയ്തു കൊണ്ടങ്ങടുത്തു പൊടിച്ചിതുശാലകൾ കുണ്ടത വിട്ടു സദസ്യാദികളെയും കണ്ടുകൂടുമ്പൊഴുതും ഋതുക്കുകളെയും തച്ചു കൊന്നൊക്കെ തകർത്തു പൊടിച്ചുടൻ ഉച്ചൈസ്തരം അലറിത്തി നിൽക്കും വിധോ തച്ചരിത്രങ്ങൾ കണ്ടപ്പോൾ ഭൃഗുമുനി പച്ചാൽ പരിതാപയുക്തനായ അഞ്ചസാ സൃഷ്ടിച്ചഴും ദേവഭൂതഗണങ്ങളങ്ങട്ടഹസിച്ചവരോട് എതിർത്തിയിടിനാ തമ്മിൽ കതിർത്തു കറുത്തു പിണങ്ങുടൻ ഉന്മേഷമോടുരമിട്ടുതിക്കിദ്രുതം നിന്നുകൂടാന്നൊഴുത്തിയിടിനാൻ ഈശ്വരൻ തന്നനുചാരികളായ ഭൂതാന്വയോ തത്രൈവതൽ കാരണത്തിങ്കലങ്ങുചെന്ന് അത്യരമൊക്കെ അടങ്ങി മറ്റേവരും തൽക്കാലവേകാനുള്ളവായ അവസ്ഥകളൊക്കവേ മുക്കണ്ണരോട് വീണാധരൻ മുഖ്യമുനീന്ദ്രൻ ഉണർത്തി ചതു കേട്ടു ദുഃഖവും ഉൾക്കോപവും ബഹുചിന്തയും വിഗ്രഹവും ഇച്ഛയോ ഗർവവും ലജ്ജയും ഉഗ്രനാഗ്രമേ കലർന്നു സസംഭ്രമാൽ കോടീരമാശു പിടിച്ചു നിലത്തടിച്ചിടിനാൻ. അപ്പോൾ അവിടെ നിന്നെത്രയും ഘോരാകൃതിയോടും വജ്ര നിഷ്പേഷവതാരാവപൂരമോടും കരതാരതിൽ വീരോടെടുത്തു പിടിച്ചൊരു ശൂലവും വീരഭദ്രൻ നമസ്കൃത്യ നിൽക്കും വിദ്ധോ കാലാരിയും അരുൾ ചെയ്ത ഭവാൻ ഇതുകാലം ഇനിയങ്ങു ചെന്ന് അവിളംബിതം ദക്ഷപ്രജാപതിയെ കൊല ചെയ്യുക എന്നുൾക്കോപമോട് അനുപ്രേരിതനാമവൻ തൃക്കാലിണയെങ്കിൽ വീണു നമസ്കരിച്ചഗ്രം പരിചോടു തുള്ളുന്ന ശൂലവും വ്യഗ്രം വരുമാറിളക്കി സമുദ്രവും ഉഗ്രൻ അത്യുഗ്രവേഗാൽ നടന്നിടിനാൻ ചുറ്റും ചുടന്നു തിമിർത്തലറിക്കുറവറ്റു നടന്നിരു ഭൂതഗണങ്ങളും മുഷ്കരന്മാർ തുടർന്നൊക്കെ നടന്നളവിക്ഷിതി ചക്രം കിളർന്നു രേണുക്കളാൽ പുഷ്കരദേശവും ദിക്കുകളും മുഹുരർക്കനും കൂടെ മറന്നളവന്തിയേ ദക്ഷാധ്വരക്ഷിതവും നിൽക്കും മഹത്തുക്കളൊക്കെ അങ്ങാശു പറഞ്ഞിടുന്ന എന്തൊരു മൂലം ജഗത്രയമീവണ്ണമന്തരാപാരം മറിഞ്ഞിളകിടുവാൻ ബന്ധമുണ്ടായത് എന്നിങ്ങനെ സർവരും ചിന്തിച്ചനേകം വിധം പറയുന്നതിൽ ചൊന്നാർ ചിലർ ഇതോ പന്നകഭൂഷണം തന്നുടദേവിതൻ വാർത്തകൾ കേവലം തന്നുള്ളിലെല്ലാം അറിഞ്ഞു കോപിച്ചുകൊണ്ട് അന്യൂനവേഗാലെടുന്നള്ളത്തല്ലേ
திருணம் இதங்கு மகேஸ்வர கோபமிங்கில் சகிக்குள்ளதார கோ தெய்வமே எந்தித்தரம் சிலர் சொல்லும் நடவங்கு செல்லும் அடுத்தேடினார் பூதகணங்களும் பாராவாரம் திருமாலகளோடு சேர்ந்து ஆறாவ கோரதரம் அடுக்கும் மண்ணம் தீரதையோடு சுழந்தங்கவர் புஷம் பாராதையாக சாலாந்தரம் முக்குடன் காணாய சம்பாரபூரங்களொக்கை ஆக்ஷோணியில் வாரி ஆராதிச்சு சூடவும் யாஜகனையும் பரிகர்மிகளையும் வியாஜமொழிச்சடிச்சூழியில் மெல்லவே சாலச்சரிச்சு கிடத்து இழச்சு தச்சால புறத்தாக்கி வச்சு கடந்துடம் பாத்திரங்களும் சுருபவும் ூவாதிகள் நேத்திரேந்திரியார்த்தங்களாயதெல்லாம் துருதம் தச்சு தகர்த்து பொடிச்சு தீயும் கெடுத்து உச்சைஸ்தரம் அலறிப்புறப்பட்டுடன் நிர்ஜரன்மாரையும் தாபசன்மாரையும் உஜ்ஜொலித அமர்ஷமோடு ஜருத்துடன் தச்சு தச்சாட்டி பறிச்சு கொடுத்து கச்சேல் மூலத்தையல் மாறாய் அழகிய தர்மதாரங்களையும் புனராம்பண்ணம் நிர்மரியாதைகள் செய்து அநேகம் விதம் சாலகளையும் தகர்த்துகளையும் போவாள் மாலேறி மண்டித் தொடங்கினாரேவர் அப்போ மணிமான் பிருகுவினச் சென்னுடன் கல்போடெடுத்து விடுச்சு விட்டு க்ஷணால் முஷ்கோடிருத்து மீசப்பெருங்கொம்புகளொக்கெ பரிஜோடு குட்டிப்பறிச்சு தத்வக்த்ராம்புஜத்திங்கൽ நின்னொழுகீடின ரத்தக்களி கண்டு பொட்டிச்சிரிச்சபோ மல்பெரும் பாஷண்ட விரத்திகள் இத்தரம் உட்பூவில் ஓர்த்துகொள்க என்று சொல்லும் விதம் திக்கி திறக்கி ஓடிடும் பிருகுவின சிக்கனச்சென்று விடிச்சு நந்தீஸ்வரன் புஷ்கரன் பாரம் குதர்ந்தவன் தன்னுடல் நிக்கி பிடிச்சு காலும் கரயுக்மவும் கெட்டுன்னளவு நோக்குன்னவன் தன்னுட திருஷ்டிகள் குத்திப்பொடிச்சிருத்தீடினான் சண்டேஸ்வரன் கரதாரில் அகப்பட்டி தன் நேரமாசு புஷான் அவன் தன்னுட தந்தங்களெல்லாம் அடிச்சு ஒழிச்ச ஹோ சந்தமுண்டிப்போழித்து எந்து சொல்லி துருதம் பந்திச்சு வந்தியிலிட்டளவே பரிபந்தியாம் தக்ஷ பிரஜாபதி தன்னையும் வீரபத்ர பெருமாள் சென்னு கைவிடிச்சாரூடமோதேன கட்டி சரபசம் சூலமுனையால் கழுத்தறுப்பிச்சுடன் ஓலோலவாருந்த சோரையோடு ஆ தல தன்னுட கையால் எடுத்தங்க தட்சிண குண்டத்தில் ஆகுதியாக்கிஷணாந்தரம் சண்டபராக்கிரமன்மாராய பூதங்கள் கண்டபரசுநியோகிகள் இங்கனே தண்டமுசலசூரங்கள் தரிச்சுகொண்டு அண்டகடாகம் நடுங்குவார் உற்றவாம் மண்ணம் அலறி திமர்த்து செல்லும் பொழுது என்னை என்னை கொல செய்யுமென்னோர்த்த கோவிண்ணவரும் முனிவாரும் பரவசால் மன்னிடம் செம்மே குலுக்கி ஓடியிடினார் பேடிச்சு கண்ணு துரிச்சவராசுதான் சாடித்திதச்சு மண்டி பிரமிச்சு ஏவரும் கூட சுடந்து சரோஜாசனன் மறுவீடும் மகாசத்தியலோகம் பிரவேசிச்ச சம்பிரமிச்சம்போஜ சம்பவந்தன் பதவன் போடு பழைய இது சுரை ரொக்க வேகும் விடுன்னோரளம் எந்தொரு கோஷம் என்னம்பரன் அம்போஜ சம்பவனும் ததா பேடிகெடுமாறு சோதிச்சளவிடரோட சகத்கதம் வேகாலவர்களும் துல்லினார் உண்டாய அவஸ்தகள் அன்பினோடு எல்லாம் அதும்பத கெட்டு சதுர்முகம் கஷ்டமே எல்லாவரும் கூடி எங்கொட்டும் விசாரம் ஒருவர்க்கும் என்னையே மிருத்யுஞ்சய நீரசம் செய்க மூலமாயித்தும் அனர்த்தமாகப்பட்டிதத்ரையும் சத்துக்களாம் மகாத்மாக்கள்க்கு தெய்வ தத்துவத்தே மறந்தால் வரும் இதெல்லாவர்க்கும் தெய்வமாகுன்னது சாட்சால் மகேஸ்வரன் சர்வஜ்ஞனே மறந்தீடருதாருமே
சர்வானுகூலமில்லாயிலெல்லாம் விருத்தா சர்வலோகார்த்தம் இல்லொரு சம்சயம் தல்பிரசாதம் கொண்டொழிஞ்சு மற்றேதும் ஒன்னிப்பாரிலாரும் வகிப்பவரில்லல்லோ முப்புராராதிதன் கோபம் சகிப்பதினுள் பூவிலோர்க்கில் அருதொருவர்க்குமே துர்கர்வமுண்டெங்கில் இன்னுமெல்லாம் களஞ்சொக்க எல்லாவரும் கூடவே என்னுடன் ருத்ரனத்தன்ன சரணம் பஜிக்கிலே பத்ரமாய் வந்து கூட நிர்ணயம் நல்லதினிமேல் வரேணமென்னாகிலங்கு எல்லாவரும் ஒருமிச்சு போன்னிடுவன் வல்லாத நின்னுழந்தானினையும் முகுரில் ஒரு காரியம் நசிக்கே திருடம் கல்யாணினியாய பாரதி வல்லபனெல்லாம் அருள் செய்ததிங்கன கேட்டவர் சொல்லினார் எல்லாம் அருள் செய்த வண்ணமாய்க்கொள்ளாம் இனி அதனில் ஒரு சம்சயம் போருவின் எங்கிலெல்லாரும் ஒருமிச்சு மாறாரிய சென்னு கைதொழுதிடுவான் காலம் களையருதேதும் என்னா சுதல் காலே முதிர்ந்தெழுந்தள்ள சதுர்முகன் கூடச்சுடன்னிட கூடி துடர்ந்திடரோடும் சுரமுனிமாரும் அதிதிருதம் பாடே பரிஜோடு ஜன்னுடன் தூர்ஜடீவாடம் பிரவிசு பூதாவலி சூடவே வாழும் இளாபிருதவாசம் மகேஸ்வரம் கோழையொழிஞ்சு கண்டானந்தஜேதசாபாதம் நமஸ்கரிச்சான் விதாதாவ் அதிசாதம் கலர்ந்து முனிசுரபிருந்தவும் வீணு நமஸ்கரிச்சீடினாராசுதல் பிராணரக்ஷாசயேவன் விதிததாபாதே நமஸ்கரிச்சாரூட பக்தி சேர்ந்து ஆதரவோடு நின்னிடுன்னளவத மோதேன ஸ்ரீ பரமேஸ்வரன் சங்கரன் ததாவினியும் நமஸ்கரிச்சீடின சேவகன்மாரோடு கூடவே சர்வனம் ஆபிர்முதாவணங்கும்போ கிருதஸ்துதி தாதாவு பின்னையும் ஈசபாதாம்புஜமாதி சமனாய தாணு தொழுதுடன் நின்னபேட்சிச்சள உள்ளம் தெளிங்கத் பன்னகபூஷணம் தான் பிரசாதிக்கையால் தக்ஷ பிரஜாபதி தஜ்ஜீவனத்தையும் யஜ்ஞாவசானத்தையும் வருத்திடுவான் கல்பிச்சனுகிரகிச்சீடினாம் ஏஷ சங்கல்பிதமாமுபாயார்த்தமகோ சில சத்துக்கள்க்கு அங்கபங்கங்கள் பவிச்சதும் சித்தப்பிரசாதேன நல்கினான் ஈஸ்வரன் சர்வஜகல் குரு சங்கரன் முப்புராராதிமூல பிரகிருதீஸ்வரன் செல்புருஷன் சிதானந்தன் சிவாத்மகன் சல்புருஷன் சதானந்தம் சதாசிவன் சர்ப விபூஷணம் சர்வஜன் ஈஸ்வரன் தர்பகதர்ப விநாசகரம் பரம் ருத்ரன் பரமேஸ்வரம் துரிதாந்தகம் பத்ரப்ரதம் பாவமிருத்யு விநாசனம் பக்தப்ரியம் வரதம் பவசாகரால் முக்திப்ரதம் முகுந்தாதி நிஷேவிதம் மிருத்யுஞ்சயம் மிருட அத்ரிநிலையனம் கிருத்திவாசசாம் கிருஷானுரேதாத்மகன் ரக்தசானுவிசிகாசனம் பத்மநாபா
சுகம் விஸ்வசாரதி முப்புராராதி முகுந்த நிஷேவிதன் முகண்ணரும் தேவபிருந்தவும் கூடத்தெழும் தக்ஷாத்வரசால புக்கீடும் விதம் விரல் ஜாதி முனிகளும் கூப்பித் தொழுது நமஸ்கரிக்கும் பொழுது ஆத்ம பிரசாரமுற்ற ஆத்மா நிரஞ்சனன் சாஸ்வதம் சர்வம் ஜகல் குரு சங்கரன் ஈஸ்வரம் அனுகிரகம் செய்கையால் முன்னமேயுள்ள சவன பசு அது தன்னை அறுத்த சிரசத கேவலம் பின்ன பிரஜாபதி தக்ஷ சிரசாக்கி நன்னாயொரு மிச்சுதேர்த்தாரமரகள் தக்ஷனும் ஜீவிச்சுணர்ந்துதழுதனிலத்வேஷம் ஒழுங்கும் வணங்கி ஸ்துதிச்சான் பலவித்தும் பக்த பிரியனும் பிரசாதிச்சருளின அப்போழும் அகிலேஸ்வர பிரசாதத்தினால் ரித்திக்குகளோடும் ஆச்சாரிய பூதாதிவன் நிபிசாகமாகந்த விச்சின்னமாய் வன்னொரு யத்ன கர்மத்தினு கேவலம் பின்னையும் பிராயச்சித்தம் செய்தொடுக்கினான் என்னதில் வைஷ்ணவமாம் புரோடாசகே கல்பிச்சதிலேக்கு யஜமானனால் பரிகல்பித தியான சக்தியான ஜகநாயகன் விஷ்ணு பகவான் விருஞ்சாதி வந்திதன் உஷ்ணேதராம் சுதிவாகரலோஜனம் பத்மநாபம் பரமாத்மா பராபரம் பத்மஜாவல்லபம் பத்மாயுதன் பரம் விஸ்வம்பரம் விருஷவாகன வந்திதன் அச்சுதம் நவ்யன் அவ்வக்தன் அத்வயன் நிஷ்களன் நிர்குணன் நிஷ்கிரியன் நிர்மமன் நிஷ்களங்கன் நிராதங்கன் நிருபமன் நிஷ்காரணம் நிகமாந்த வேத்யாத்மகன் நிஷ்கில் ஜனப்பிரியம் நித்தம் நிராமயம் நிர்மலம் நிர்விகல்பன் நிருபாசிரயம் சண்மயன் சர்வசாட்சி சனாதனன் கல்மஷநாசனம் கர்மதர்மாத்மகம் சின்மயன் செல்பூர்வான் ஆத்மா சிவானந்தன் சுவர்ணாத்ரி மேல சிதாம்புஜம் மின்னல் பிணர் நிறமில் நிற்கும் வெள்ளம் பன்னகாராதிகள் அஸ்தனாயஞ்ச சாவன்னுதில் நீடினாயிந்திர நிபம் சூர்யாயுத பிரபயா விளங்கீடின சாரு கிரீடவும் குண்டல சோபையும் வீதாம்பராபயும் நாபீசரோஜவும் தாத்ரு நிவாசவும் கௌஸ்து பவாலயம் ஸ்ரீவல்சவக்ஷசோபகண்டதேசாபயம் கிரீவாசுசோபயம் லக்ஷ்மீகராபயம் திருக்கைகளும் திருவாயுதங்களும் முக்கத்தெளிவோடு காண இதம் திகே பிரத்யக்ஷனாய அகிலேசனக் கண்டுடன் மத்சராதிபிரமம் தீர்ந்தோரு தக்ஷனும் பிரத்யர் மிருத்துக்குகள் பரிகர்மிகள் அத்தியந்த பக்தியா சதஸ்யாதி சர்வர்
திக்பாலரும் யஜமானாதி பூசுர முக்கிய ரிஷிகள் அமர முனிகளும் சித்தரும் சாத்தியரும் வித்யாதரௌகவும் ருத்ரர் வாசுக்கள் பிதக்கள் மருத்துகள் யக்ஷ அப்சர சாரண உரக கிண்ணர ரிக்ஷோகணங்களும் கந்தர்வ சங்கவும் பிரேத பிசாஜ வேதாள கணங்களும் பூதாவலி முதலாயவரேவரும் ஜகநாயகனத்தொழுது கொண்டொக்கு ஸ்துதிச்சு நின்னேடினார் அந்திகே. தக்ஷணம் பிரம்மனும் ஈஸ்வரனும் பதயுக்மம் நமஸ்கரிச்செங்கெழுநேற்றுடன் ஹஸ்தாஞ்சலியோடு கூட வேதாந்த சாரார்த்த பத வக்திகளால் ஸ்துதிக்கும் போள் விஷம்பரன்னவரக்கடாட்சிச்சுகொண்டு உள்சேருவாதிகளெல்லாம் ஒழிச்சுடன் சஸ்வல் பரபிரம்மமூர்த்தி சனாதனன் அச்சுதன் அம்புஜ சம்பவன் தன்னையும் ருத்ரனேயும் பரிதோடு சம்பாவிச்சு பத்ரப்ரதன் மந்தகாசபுரசரம் சர்வஜனங்களும் கேட்குமாறு ஆதரால் ஒருவரா நாயகம் தக்ஷ பிரஜாபதி தன்ன விளிச்சார். எடோ சதுரானனந்தனாகிய தக்ஷ பிரஜாபதே வந்தாலும் இங்கருகத்து மத்வாணிகள் துர்மயமெல்லாம் கலந்து கேட்டிடுக ஞானென்ன பாவம் அகலக்களந்து நீதான் ஆத்மசன்னிதி சேர்ந்து நிரந்தரம் மத்சராத்யங்களாம் தோஷங்களை தியஜிச்ச உள்தாரில ஆனந்தம் உள்கொண்ட நாரதம் மித்யாவிஜாரபிரமங்கள் ஒழிஞ்சு தൽ சத்யஸ்வரூபத்தை விஸ்வசிச்சு ஆத்மனி பக்தியா பரபிரம்ம மண்டலைகாந்த சம்சிக்த ஸ்வயம் ஜோதிர் அக்ரியே லயிக்க நீ தல் பரபிரம்மணியின்னு மாயாவசால் உற்பன்னராய குணத்ரய ரூபிகள் விஸ்வசிருக்கும் ஞானம் ஈஸ்வரனும் மகாவிஸ்வசிருஷ்டிஸ்திதி சம்ஹாரலீலகள் நித்யம் அனுசரிப்பானுளராயவர் இத்ரயவர்ணிகளொன்னு தன்னே திருடம் சித்தவிகல்பமுண்டாகுலமேலில் யுத்தம் அருள் செய்து பத்மநாபன்பரன் சத்வரம் வைனதேன சாகம் புனரத்ரையும் வேகால் மறஞ்ச அருளிடினான் தத்திசி நோக்கி வந்திச்சு கொண்டாரத ருத்ராதிகளாய சர்வஜனங்களும் தக்ஷனும் விச்சின்னமாய யாகம் முகுரக்ஷணம் பிராயச்சித்தம் செய்து சேஷவும் சித்தம் தெளிஞ்சு செய்தாசு சமாப்தியும் கிருத்வ அதிபக்தியா நிரந்தரம் தல்பலம் சித்திச்சு அவபிருத ஸ்நானவும் பிம்பவர் கல்பிச்ச வண்ணம் கழிச்சிருந்தீடினா அங்கனை யாகம் கழிச்சவன் தன் மகளங்கு தகிச்ச சதீ பரமேஸ்வரீ துஷராத்திரி நந்தனையாச்சமன் உமாதேவியுள்ள நாமத்துடும் மகேஸ்வரம் தன் பிரியையா அகிலேஸ்வரி பின்னையும்.